ஐடியாவே இல்லாமல் சுற்றி கொண்டு இருக்கோம் ஐடியா மணி சேனலு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னா, டெய்லி நான் கண்டென்ட் யோசிக்கும் போது எல்லாருக்கும் தூக்கம் வராத மாதிரி கண்டென்ட் தாங்க யோசிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட்டு நம்மளுக்கு ஏன் கொட்டாய் வருது அதை பற்றி தாங்க பேச போகிறோம். ஓகே, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நம்மளுக்கு ஏன் கொட்டாய் வருது, கொட்டாய் பரவலா, கான்டேஜியஸாக, கொட்டாயை தடுக்கிறது என்ன பண்ணுறது, இந்த 3 விஷயத்தையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட், கொட்டாய் ஏன் வருதுன்ற பார்ப்போம். கொட்டாய் ஏன் வருதுன்றது இன்னும் புரியாத புதிர் மாதிரி இருந்தாங்க. இதில் நிறைய தியரிஸ் வந்திருக்கு, ஆனால் அது எதுவுமே ஒத்துக்கிற மாதிரி இல்லை. ஃபஸ்ட்டு வந்த தியரி என்னென்னா, ஒரு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க, நம்ம மூளைக்கு போகிற ஆக்சிஜன் லெவல் கம்மியாகிறதுனால தான் கொட்டாய் வருது. ஸோ அது நம்ம மண்டை சூடாக இருக்கும். ஸோ கொட்டாய் வரனால நம்ம பிரெயின் ஹீட்லேருந்து கூல் டவுன் ஆகும், நம்மளுக்கு நிறைய ஆக்சிஜனும் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. பட் ஆனால் இது யாராலையும் அவ்வளோவா ஏற்றுக்கப்படாத ஒரு தியரியாக இருக்குது. ஸோ கொட்டாய் வர்றது இன்னமும் ஒரு புரியாத புதிராக தாங்க இருக்குது. அதை இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்று. சரி, செகண்ட் பார்ப்போம். கொட்டாய் பரவுறதா, கான்டேஜியஸா அப்படின்னா, எஸ், இட்ஸ் அ கான்டேஜியஸ். ஒருத்தர் கொட்டாய் வரதை நம்ம பார்த்தா நம்மளுக்கு அட்லீஸ்ட் மனுஷனாக இருந்தால் நம்மளுக்கு கொட்டாய் வந்தே தீரும். ஆமாங்க, இது உண்மை தான். ஓகே, நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கிளிப்பு போடுறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் கொட்டாய் விடாமல் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பண்ண. ஓகே, இப்போ தெரிஞ்சிச்சா கொட்டாய் ஏன் விட்றீங்கன்ட்டு. கொட்டாய் கான்டேஜியஸ் தாங்க. சில டைம் மனுஷன்லேருந்து மனுஷன் கான்டேஜியஸ் ஆகும். இல்லை சில நேரம் ஒரு நாய் இல்லை பூனை கொட்டாய் விடுறத கூட நம்மளுக்கு அது கான்டேஜியஸ் நம்மளுக்கும் கொட்டாய் வருங்க. 3வது, கொட்டாய் விடுறதை எப்படி தடுக்கிறது. நம்மளுக்கு பிடிச்ச டீச்சர் கிளாஸ் நடத்தினாலோ, இல்லை இந்த மதியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளாஸில் போய் மேக்ஸ் கிளாஸுனாலும் உட்காந்தாலோ எப்படி கொட்டாய் வருங்க. அவங்க மூஞ்சிக்கே தெரிஞ்ச மாதிரி வான்னு ஒரு கொட்டாய் விடுவோம். அதை எப்படி கட்டுப்படுத்துறதுனா, ஒரே ஒரு சிம்பிள். எல்லோரும் சொல்லுவாங்க தண்ணி குடி, இல்லை ஏதாவது பண்ணிக்கோண்டு. நான் என்ன சொல்லுவேன்னா, பக்கத்தில் இருக்கவனை கிளி விட்ருங்க. பக்கத்தில் இருக்கவன் கிளி விட்ருனா அவனும் தூங்க விட மாட்டான், நம்மளும் தூங்க விடவே மாட்டான். இட்ஸ் அ சிம்பிள் டிப்ங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே.